குளி மீன் குளி. சரி மீனும் குளிக்கிறாங்க. நீ குளிக்கிறியா? இதை தண்ணின்னு பயப்படுவிய குட்டி பையன். மீன் குளி. சரி குளிக்குது பண்ணி குளி. குட்டி நீ குளிக்கிறியா? வா கீழே வா. கீழே இறங்கி வா. கீழே வா. குட்டி வா. மீன் குளிச்சுட்டு உட்காந்துருக்கு. மீனும் கீழே வந்து குளி வா. மீன் கீழே வா. குட்டி நீ குளிக்கிறியா? வா கீழே இறங்கி வா. வா கீழே வா. குளிக்கிறியா குட்டி? குட்டி போய் குளிக்க போகிறான். குளிக்கிறியா? வா இறங்கி வா. கீழே வா. வாடா தண்ணினாவே அலர்ஜி உனக்கு. வா இறங்கி வா. கீழே இறங்கு. வா சரிப்பா நல்லா குளிக்கிறான். மீன் வருது குளிக்க. வா மீன் வா குளி வா. வாடா குட்டி வா. கீழே வா. வாடா வேணாவா? குளிக்க மாட்டியா? குட்டி குளிக்க மாட்டா? மீனும்